ஜெபம் டிவி நேயர்களுக்கு லெவி பப்பட் ஸ்டுடியோ மற்றும் ஜெபம் டிவி இணைந்து நடத்தும் லெவி அண்ட் நெவி ஷோ. நிறைய பொம்மைங்க நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நிறைய கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கீங்க உட்காந்து. இப்போ நாங்கள் கூட உங்களுக்காக நிறைய பொம்மையை கொண்டு வந்திருக்கோம். அது யாருன்னு பார்த்துடலாமா? நம்ம ஃப்ராகி ஃப்ராகி ஆமாம், கேட்டதில்ல ஃப்ராகி, நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். ப்ரோக்ராமா? ஆமாம், ப்ரோக்ராம் தான். சரி சரி வரேன். வா வா வா. நீங்க யாரு? நான் ஜட்சன் அண்ணா. ஓ ஜட்சன் அண்ணா. ஆமாம்மா அண்ணா குட் மார்னிங்ண்ணா. சரி, குட் மார்னிங். மார்னிங் ஆயிடுச்சா? மார்னிங் ஆயிடுச்சு. அப்பனா குட் நைட். மார்னிங் ஆயிடுச்சுனா குட் நைட்டா? பசங்களா பாத்தீங்களா, மார்னிங் ஆனா குட் நைட்னு சொல்றான். சாரிண்ணா. என்னது? குட் ஆஃப்டர்நூன். குட் ஆஃப்டர்நூன். பசங்களா இப்போ இது காலையிலயா மதியானமா நைட்டா தெரியல. ஃப்ராகிக்கு நம்ம தான் சொல்லி தரணும் போல. ஃப்ராகி நமக்கு ஏதாவது வந்து சொல்லி தருவான்னு பார்த்தா, ஃப்ராகி நீ எங்களுக்கு ஏதாவது சொல்லி தருவேன்னு நாங்க பார்த்தோம்டா. வரேன். அண்ணா ஜட்சன் அண்ணா வந்திருக்குது. ஆமா, ஜட்சன் அண்ணா வந்திருக்கேன். அப்ப ஜட்சன் எங்க? டேய், உனக்கு நான் அண்ணன் இல்லை, அதனால ஜட்சன் அண்ணன். அடப்பாமே, ஜட்சன் அண்ணா வந்திருக்கேன்னு நான் சொன்னா இவன் என் அண்ணன் நினைச்சிட்டா போல. ஃப்ராகி, ஜட்சன் வந்திருக்கேன். ஜட்சனா? ஆமா. அப்ப உங்க அண்ணன் எங்க? அண்ணன் இல்லடா, நான் மட்டும் தான். ஜட்சன் வந்திருக்கேன். ஜட்சனா? ஆமாமா. சரி. ஃப்ராகி, நான் மட்டும் வரல. நம்ம ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னல நானு. நம்ம மொபைல் டிவி வழியா சில பசங்களை பாத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஆமாமா, பாருங்க. அவங்க நம்மள பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்குறாங்களா? ஆமாமா. சரி வரேன். நம்ம அவங்கள பாக்குறோம், அவங்க நம்மள பாக்குறாங்க. ஐயோ, நானே குழம்பு விட்ட பசங்களா இந்த பசங்க. ஃப்ராகி, நீ வெளிய வந்தா தான் தெரியும் எனக்கு. வாடா. சரி அண்ணே, நான் வரும்போது எல்லாரும் கை தட்டுவீங்கல்ல? எல்லாரும் கை தட்டுவோம். சரி, நீ இது வரைக்கும் குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன், குட் நைட் சொல்லி எங்களை ஒரு கொஞ்சம் குழப்பத்துல வச்சிருக்க. சரி, நீ ஏதோ எனக்கு பங்களுக்காக பண்ணுவேன்னு தெரியும். வா பாத்துக்கலாம். நான் கை தட்டுறோம். அண்ணே, நான் ரொம்ப தூரம் டிராவல் பண்ண, ரொம்ப டயர்டா இருக்கு. லைட்டா டீ குடிச்சிட்டு வந்துட்டா? ரொம்ப தூரம் டிராவல். பசங்களா, இவனை எப்படியாவது உங்ககிட்ட கூட்டு வந்து காமிச்சிடலான்னு பார்த்தா இவன் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணியிருக்கானா. சரி ஃப்ராகி, டீ தானே? சரி, குடிச்சுக்கோ. குடிச்சிட்டு வந்துடுறேன். குடி. நீங்களும் டீ குடிச்சிங்களா? சரி. ஓகே, நீங்களாம் டீ குடிச்சிங்களா? எல்லா பசங்களா டீ காஃபி ஏதாவது குடிக்கிற பழக்கம் இருக்கா உங்களுக்கு? ஃப்ராகி, டீ குடிச்சா? நீ வர்றதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன் பசங்க. குடிச்சு முடிச்சியா? சூப்பர். வா. ஃப்ராகி, ஒரு நிமிஷம். என்னண்ணே? டீ குடிச்சேன்னு சொன்னல? ஆமா. நான் வரும்போது தான் உன்னை எழுப்பினேன். நீ பிரஷ் பண்ணியா? அதான் நான் மறந்துட்டானா? பசங்களா, நீங்க யாராவது அந்த மாதிரி இருக்கீங்களா? பிரஷ் பண்ணாம டீ குடிக்கிற பழக்கம் இருக்கா? இருக்காது. காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கா? பூஸ்ட், போன்விட்டா, ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல. ஃப்ராகி, நாங்கெல்லாம் வெரி குட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்ரா. ஆமாமா. சரி. அப்ப நானே பல்லு தேய்ச்சிட்டேன், வரேன். பல்லு தேய்ச்சிட்டியா? வெரி குட். வாடா. வரேன். வா. அண்ணே, நிறைய பேர் இருக்காங்கல்ல, நிறைய பேர் எல்லாரும் டிவில எல்லாம் பாப்பாங்கல்ல. ஆமா. அப்ப நான் லைட்டா மேக்கப் பண்ணிட்டு வந்துறேன். மேக்கப். பசங்களா, இவனை எப்படியாவது வெளியில கூட்டிட்டு வந்தலாம்னு பார்த்தா இவன் மேக்கப் பண்ண போறாங்க. ஆனா அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. உங்களெல்லாம் பாக்கிறது வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படியே நல்லா குளிச்சு அதெல்லாம் பண்ணிட்டு வரணும். ஃப்ராகி, இந்த குளிச்சுன்றப்ப தான் ஞாபகம் வருது. நீ மேக்கப் பண்ண போறேன்னு தானே சொன்னேன் இப்போ? ஆமா. குளிச்சியா? ஐயோ, என்ன? இல்ல, நான் மேக்கப் பண்ற இன்ட்ரெஸ்ட்ல குளிக்க மறந்துட்டேன். அதையும் மறந்துட்டான். பசங்களா, நம்ம ஃப்ராகி கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்கலாம்னு நினைச்சா நம்ம இன்னைக்கு ஃப்ராகிக்கு சொல்லி கொடுக்கணும் போல. இவன் மறந்துட்டேனே. மொக்க பண்ணுங்க, அத வரேன். சரி, மொக்க பண்ணல. நீ சீக்கிரம் வா. பசங்க ஆர்வமா உட்கார்ந்திருக்கான். அவன் அந்த பையன் வர்றான், டிவி முன்னாடியே வந்துட்டான்டா. நீ வர போறேன்னு சொல்லிட்டு சீக்கிரம் வா. என்னது? பாட்டு பண்ண குளிக்கிறேன் நானு. பாத்ரூம் சிங்கர் பாட்டு பாடினேன். ஃப்ராகி, சட்டுன்னு செம்ம வாசனடா. நீ குளி. பாத்ரூம்னா வாசனை வரதா செய்யும். இல்லடா, பாத்ரூம்னா வாசனை வரதான் தெரியும், அது எனக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் நீ குளிக்கும் போது அந்த ஒரு வாசனை வருது பாரு, எங்களுக்கு தெரியுது. நிஜமானே? ஆமா. அப்புறம் நீங்களே சொல்லுங்களேன், நான் என்ன போட்டு குளிக்கிறேன்னு. என்ன சோப் போட்டு குளிப்ப? வெளியே வந்தா வாயை கச்சிருவேன். ஐயோ, வேணாம். சரி, என்ன சோப் போட்டு குளிக்கிற அப்படி? நான் நான் என்ன போட்டு குளிக்கிறேன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியலையா? சரி, அப்ப நானே சொல்லவா? சொல்லு. நான் பாத்ரூம்ல தாப்பால் போட்டு குளிச்சிட்டு இருக்கேன். டேய், நம்ம எல்லாரும் தாப்பாடு போட்டு தானே குளிப்போம். ஃப்ராகி, முடியல, ரொம்ப சீக்கிரம் வா. ஐயோ, ஹாஸ்பிடலுக்கானா? இல்லடா, நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம்டா உன்னை பாக்குறதுக்காக. சரி வரேன். வா. அண்ணே, நான் வந்த உடனே நீங்க கை தட்டணும். நானு? சரிடா, இருடா, நான் ஒரு 4 பேரை செட் பண்ணி வச்சிருக்கேன்டா. டேய் பசங்களா, நீங்க கூட என் கூட சேர்ந்து கை தட்டுங்க. ஃப்ராகி கேட்டான், அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். இவ்வளவு கெஞ்சி கேட்கறதுனால அவன் வரும்போது நம்ம ஒரு கை தட்டிடலாம். சூப்பர். ஓகேவா? ஓகேடா, வரேன். வா. ஐயோ, போனே வெக்கமா இருக்கு எனக்கு. வெக்கப்படுறான்டா. ஆமா, எதிர அந்த அண்ணன் மொச்சி பாக்குறாங்க. ஆமா டேய், அவங்க குழந்தை கூட உட்காந்து பாக்குறதுனால கொஞ்சம் முறைச்சு தான் பாப்பாங்க. பின்ன நீ இவ்வளவு நேரம் வரல, நீ பிரஷ் பண்ற பழக்கம் இல்ல உனக்கு. ஃப்ராகி, நீ உனக்கு பிரஷ் பண்ற பழக்கம் இல்ல, குளிக்கிற பழக்கம் இல்ல, அதனால அந்த அண்ணன் முறைச்சு பாக்குறாரு. இவன் என்ன நம்ம வீட்டு பையனுக்கு சொல்லி கொடுப்பான்னு சொல்லி யோசிக்கிறாரு அவரு. இல்ல, மறந்துட்டேன். நான் சும்மா சொன்னேன். நான் எப்பவுமே குளிப்பேன், பிரஷ் பண்ணுவேன், அப்புறம் ட்ரெஸ் பண்ணுவேன், எல்லாமே பண்ணிட்டு தான் வருவேன். சூப்பர்.
ஐயோ என்ன இல்ல லிப்ஸ்டிக் டப்பா கீழே ஊந்துச்சுன்னு. லிப்ஸ்டிக் டப்பாவா? டேய் ஃப்ராகி, பாய்ஸ்லாம் லிப்ஸ்டிக் போட மாட்டாங்கடா. லிப்ஸ் இருக்கிற எல்லாரும் லிப்ஸ்டிக் போடலாம். அது லிப்ஸ் இருக்கவங்களா லிப்ஸ்டிக் போடலாமா? பசங்களா இதை நீங்க மறந்துருங்க. டேய் ஃப்ராகி, வாடா தயவு வா. இருங்க, லைட்டா மஸ்காரா மட்டும் வச்சுட்டு வந்துறேன். மஸ்காராவா? டேய் கேர்ள்ஸ் தான்டா மஸ்காரா வைப்பாங்க. ஏன்? நான் கூட வைக்கலாம். நீ கூட சரி பசங்களா, இவன் வர மாதிரி தெரியல. சும்மா சொன்னேன் வரேன். வர எல்லாம் இங்க போடு. ஃப்ராகி, அம்மாடா என்னடா லிப்ஸ்டிக் வைக்க சொன்னா நாக்கு கை வைக்காதே. மேல கை வைக்க கூடாதா? சரி ஓகே. மேக்கப் கஞ்சிர போகுது. மேக்கப்பா? சரி எங்க மேக்கப் நான் தேடணும். இருந்தாலும் ஓகே ஃப்ராகி, உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்டா எங்களுக்கு. எனக்கு கூட ரொம்ப சந்தோஷம். சூப்பர். ஏன் சொல்லு. நீங்களே சொல்லுங்க. நான் இல்ல, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு. நீ தானே சொன்ன எங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்னு. நீ தானே ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, அதனால நீங்களே சொல்லுங்க. சரி நான் ஃபர்ஸ்ட் சொன்னா சரி நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம ஒரு கொண்டாட்ட நாட்கள்ல இருக்கோம் இப்போ. கொண்டாட்டமா? ஆமா. அதான் நியூ இயர்லாம் முடிஞ்சிச்சே. ஆமாடா, நியூ இயர் முடிஞ்சு முதல் கொண்டாட்டம் வந்திருக்கு ஜனவரி மாதத்துல. ஜனவரியா? ஆமா. அப்ப ஜனவரி 1ஆம் தேதி வந்திருக்கு. இல்லடா, ஜனவரி 1 தான் நியூ இயர் முடிஞ்சிச்சுல. முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் தாண்டி ஒரு கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கோம். வந்துட்டோம். சரி வாங்க அண்ணே. எங்க வாங்க? என்ன ஃபங்க்ஷன் சொல்லு. ஓ கண்டுபிடிச்சா சொல்லு. என்ன தெரியுமா? நீங்களே சொல்லுங்கண்ணே. நானே. பசங்களா, இன்னைக்கு நாள் என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க எல்லாரும். அண்ணே, உங்களுக்கு தெரியாம தானே அங்க கேக்குறீங்க? இல்லடா, பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு அவங்க எடுத்து கொடுப்பாங்கல்ல. ஸ்கூல் லீவா இருக்கும்ண்ணே. ஸ்கூல் லீவு, அதுவும் ஒரு கொண்டாட்டம் தான். ஆனா எதுக்காக ஸ்கூல் லீவ் விட்டாங்க சொல்லு பார்க்கலாம். அது டீச்சர் கிட்ட தொல்லை பண்ணிருப்பாங்க. டீச்சர் கிட்ட. டேய் இந்த பிள்ளைங்க எல்லாம் முத்தான பசங்கடா. முட்டாள் பசங்களா? டேய் முத்தான பசங்க. முட்டாள் பசங்களா? முத்தான பசங்க. முத்தான பசங்க. சரி. அண்ணே, பொங்கல் அதானே சொல்லலாம். ஆமா. 3 நாள் 4 நாள் லீவ் விடுவாங்க அதானே? ஆமா, நீயே சொல்லிட்டியே பொங்கல்னு. ஆமா, ஊர் சுத்தி பாப்பாங்க. ஆமா. அப்புறம் வந்து பழசெல்லாம் போட்டு எரிப்பாங்க. ஆமா. அப்புறம் வந்து பொங்கல் செய்வாங்க. ஆமா. அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் போடுவாங்க. ஆமா. கரும்பு கடிப்பாங்க. ஆமா. அப்புறம் எல்லாத்தையும் நானே சொல்லுமா? ஆமா ஃப்ராகி. நல்லா இருக்கு அண்ணே. இது வந்து நம்ம நாட்டுடைய இங்கிலீஷ்ல நீங்களே சொல்லுங்க. பொங்கல். இங்கிலீஷ்ல பொங்கலா? ஆமா. போங்க. பொங்கல் இல்ல, பொங்கல் தானே? பொங்கல் தான். அது இங்கிலீஷ்ல ஸ்டைலா வந்து உழவர் என்னமோ சொல்லி நீ சொன்னீங்க. அது தமிழ்ல உழவர் திருநாள். அதானே. சொல்லு பார்க்கலாம் நீ. அதான் நீங்க சொல்லிட்டீங்களே. இல்ல, உழவர் திருநாள் சொல்லு. இப்ப நான் தப்பா சொல்லுவேன், அதை வச்சு கண்டுபிடிச்சு ஏதாவது ஓட்டலான்னு பாக்குறீங்களா? இல்ல. சரி. உழவர் திருநாள். சூப்பர் ஃப்ராகி, நான் கை தட்டிடுறேன் உனக்காக. தேங்க் யூ. அந்த ஒரு பையன் கூட கை தட்டறான்டா. சரி ஃப்ராகி, நீ வந்து ஆர்டர் மாத்தி சொன்னல. இது தமிழருக்கான ஒரு பெருமையான ஒரு நாட்கள். என்ன ஃபர்ஸ்ட் வந்து போகி. ஆமாண்ணே. போகி உங்களுக்கு தெரியுமா? ஆமா, மோள அடிப்பாங்களே எல்லாரும். மோள அடிப்பாங்க. ஆமாண்ணே. எங்க வீட்டாண்ட பசங்களாம் அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிட்டு சண்டை போட்டு 5 ரூபாய் 10 ரூபாய்லாம் வாங்கிட்டு போய் மோளை வாங்கிட்டு வந்து அடிப்பாங்க போகிக்கு. அச்சு தூக்கத்தெல்லாம் கழிச்சிருவாங்க. சரி, நானே சொல்லிடலாம் நினைக்கிறேன். சரி சொல்லுங்க. சரி, போகி வந்து என்னன்னா அந்த பழைய விஷயத்தெல்லாம் போட்டு எரிச்சு புது விஷயத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும்ன்றது தான் அது கான்செப்ட். ஆமா. அப்படியா? உங்ககிட்ட என்ன பழையசா இருக்கு சொல்லு பார்க்கலாம். என்ன பார்த்தாலே பழசா தான் தெரியுது. இல்ல, உங்ககிட்ட இருக்கிற விஷயம் ஏதாவது பழையசா சொல்லு. என்கிட்ட இருக்கிற பழைய விஷயம் என்னன்னா என்ன சொல்லிடாத. இல்லண்ணே. அப்பா நான் தப்பிச்சேன். ஏன்னா நான் புதுசா இருக்கேன். இல்லண்ணே, புது வருஷம்ல. ஆமா, நம்ம பழசுதான். ஆமா. நோ இருங்க, சொல்ல வரேன் நானு. சீக்கிரம் சொல்லு பா. அவன் சொல்லின்னு இருக்கானா ஒரு பையன். இருக்கிற கேரக்டர்ல ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் இன்னோட விட்டுட்டு போறேன். அப்படியா? சூப்பர். அப்படி என்ன கேரக்டர் நீ வச்சிருந்த இதுக்கு முன்னாடி? ஒழுங்கா அதான் நான் சொன்னல, டீ குடிச்சிட்டு அப்புறம் பல்லு வளக்குறேன். டீ கரெக்ட். அது ரொம்ப தப்பான விஷயம். போறேன் இனிமேல். சூப்பர்ரா. இந்த போகிக்கு டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி நீ பிரஷ் பண்ண போற. அதாவது எழுந்தோனே பிரஷ் பண்ணனும். அதுதான் ஃபர்ஸ்ட் நல்ல பழக்கமே. ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். ஆமா. அப்புறம் ஒழுங்கா குளிக்க போறேன். சூப்பர். அதுக்கப்புறம் வந்து எப்ப குளிக்க போற அத சொல்லு. காலையில எழுந்து பிரஷ்லாம் பண்ணி முடிச்சிட்டு உடனே குளிப்பேன். சூப்பரா. அதுக்கப்புறம் வந்து அண்ணே, நான் வந்து ஏசப்பா புள்ள. அதனால டெய்லி காலையில எழுந்து பைபிள் வாசிப்பேன். சூப்பர் ஃப்ராகி. இது இனிமேல் பண்ண போறியா இல்ல பழைய பண்ணிட்டு இருந்தியா? பழசு பண்ணலண்ணே, இனிமேல் புதுசா பண்ண போறேன். ஓகே. சோம்பேறித்தனம், எழுந்து படிக்கவே மாட்டேன். அப்புறம் அப்படியே தூங்கிட்டே இருப்பேன் எப்ப பாரு. சரி, இனிமேல் அதெல்லாம் மாத்திக்கிட்டு நீங்க சொன்னீங்கல்ல போகி எல்லாம் பழசெல்லாம் போயிடணும்னு. அதனால பழசெல்லாம் விட்டுற போறேன். சூப்பர் பசங்களா. ஃப்ராகி சொன்ன மாதிரி நம்ம இந்த போகி இந்த நாட்கள்ல, இந்த கொண்டாட்ட நாட்கள்ல பழைய காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டுற போறோம். என்னென்ன பழக்கம்? இப்போ ஃப்ராகி சொன்ன மாதிரி பிரஷ் பண்ணாம இருந்தீங்கன்னா காலையில எழுந்தோன்னே பிரஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன, குளிக்காம இருந்தீங்கன்னா குளிச்சிடணும். ஃப்ராகி சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் ஏசப்பா பிள்ளைங்கன்றதுனால நம்ம என்ன பண்ணணும்,
டெய்லி ஒரு வசனத்தையாவது காலையில எழுந்து என்ன பண்ணணும்? வாசிக்கணும், படிக்கணும். சூப்பர் ஃப்ராகி, நல்ல பழக்கம். எங்க அம்மா இல்லனே, எங்க அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? என்ன என் தம்பி ஒருத்தர் இருக்கிறான், என் பேரு ஃப்ராகி, அவன் பேர் நாகி. நாகியா? சரிடா. அவன் நாங்க ரெண்டு பேரும் பைபிள் வாசிக்கலன்னு வச்சீங்களேன், எங்களுக்கு வந்து சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. சாப்பாடே கொடுக்க மாட்டாங்களா? அதனால கொடுமைக்காரங்க கிடையாது, சாப்பாடு கொடுக்குற ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும்ல. அதனால பைபிள் வாசிச்சு எங்க அம்மாட்ட போய் வசனம் சொல்லணும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் சொன்னனாதான் சாப்பிடறதுக்கு ஓகே பண்ணுவாங்க. சூப்பரா ஃப்ராகி, நிறைய நல்ல பழக்கங்கள் வச்சிருந்திருக்கியே நீ. வச்சிருந்தலனே, ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஓகே ஓகே. நான் நினைச்சேன் எதுவுமே இல்லையே நீ, அதனால அதெல்லாம் எரிச்சு போட்டுட்டு புது விஷயத்தை கொண்டு வர போறேன்னு நினைச்சா நீ சூப்பர் விஷயத்தை வச்சிருக்கிய. அதுதான் வசனம், அது நல்லா இருந்தது. அந்த வசனத்தை திருப்பி சொல்லு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசித்து பாருங்கள். சூப்பர் சூப்பர். இந்த நீ சாப்பாடுன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்னு தோணுச்சு ஃப்ராகி. நீ சொன்னல அம்மா வந்து பைபிள் படிச்சாதான் சாப்பாடே கொடுப்பாங்கன்னு. நம்ம இந்த கொண்டாட்டத்திலே அது ஒரு நாள் இருக்கு. என்ன நாள்? சாப்பாடா? இல்லடா, என்ன நாள் நீ சொன்ன? ஃபர்ஸ்ட் பொங்கலா? அதுவும் இல்லையா? பொங்கல் சாப்பாடு தான், அது எனக்கு தெரியும். உழவர் திருநாள். உழவர் திருநாளா? சாப்பாடு எங்க இருந்து வருது? வருதுன்னா ஹோட்டல்ல வரும், ஆர்டர் பண்ணா ஸ்விக்கில வரும், ஜொமாட்டோல வரும், அப்புறம் பைக்ல வரும். நல்லா வரும், கம்முன்னு இருக்கும் கொஞ்ச நாள். சாப்பாடு விவசாயிகள் பயிரிட்டு அதை வந்து அறுப்பு கொண்டுதான் அதுக்கப்புறம் தான் இது அரிசியா கொண்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு தானியங்கள் இருக்கு. எல்லாம் நம்ம சாப்பிடுற எல்லா பொருளுமே நம்ம விவசாயிகள் வந்து அதை பயிரிட்டு நமக்கு தட்டுக்கு கொண்டு வராங்க. அவங்க கஷ்டப்பட்டாதான் நம்ம இஷ்டப்பட்டு சாப்பிட முடியும். செம்மையா சொன்ன. கஷ்டப்பட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுடா. ஐயோ என்னாச்சு? இல்ல நான் வாய் வலிக்குது. வாய் வலிக்குதா? என்ன பண்ணிட்டேன்? புடிச்சிக்குதுன்னு சொல்லி வாயில இச்சா எப்படி? அடி இடிக்கலடா, அது கண்ணத்தை கிண்ணதுடா. கண்ணத்தை கிண்ணதா? ஃப்ராகி செம்ம. அது என்ன சொன்ன இப்போ? சொல்லு. சொல்லிட்டேனே. சொல்லிட்டியா? இல்லனே, அவங்க கஷ்டப்பட்டு ஐயோ டயலாக மறந்துட்டேனே. டயலாக மறந்துட்டியா? டயலாக் கிடையாதுனே. கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்க கஷ்டப்படுறதுனால தான் நம்ம இஷ்டப்பட்டு சாப்பிடுறோம். சம்மடா, அவங்க கஷ்டப்படுறதுனால தான் நம்ம இஷ்டப்பட்டு நமக்கு தட்டுல கிடைக்கல சாப்பாடு. இல்லைங்களா? உங்க வீட்டுல கூட நம்ம காலையில எழுந்த உடனே காலையில பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்ச், நைட்டு டின்னர், அதெல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி உங்களுக்கு தெரியலன்னா அப்பா அம்மா கிட்ட கேளுங்க, எப்படி அதை வந்து அப்பா கொண்டு வராங்க, அம்மா எப்படி அதை செய்யறாங்கன்னு கேட்டு பாருங்க. அதுதான் என்ன பசங்களை மட்டும் கேளுன்றீங்க. சரி அப்பா அம்மாவே கேட்க சொல்லுங்க. அவங்களுக்கு தெரியுமா எங்க இருந்து வருதுன்னு? எங்க இருந்து வருது அவங்களை கேட்க சொல்லுங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேட்க சொல்லுங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கணும். எல்லாருமே உங்க அப்பா அம்மாக்கு பிள்ளைங்க தான்ல. செம்மையா ஃப்ராகி எடுத்து விட்டுக்கிட்டே இருக்க விஷயத்தை. ஆமாண்ணே, என்ன பண்றது? உனக்கு போகியே கிடையாது. ஏன்னா இல்லடா, பழைய விஷயம் ஒழிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் புதுமையா இருக்கு. நான் ஏசப்பா பிள்ளை இல்ல. அப்பா நாங்க எல்லாம் ஏசப்பா பிள்ளைங்க தான்டா. ஆமாமா. அப்பனா இனிமேல் அதை ஃபாலோ பண்ணலானே. சரிடா, சரி ஃபாலோ பண்ணிரோம். இப்போ உழவர் முடிச்சிட்டீங்க. அடுத்தது இன்னொன்னு வந்து மாட்டு பொங்கல். ஆமா, அந்த மாட்டு பொங்கல்னா அது விளையாட்டா கிடையாது. ஓகேவா? இப்போ யாராவது அன்னைக்கு பிறந்திருந்தா என்ன சொல்லுவாங்க சொல்லு? ஹாப்பி மாட்டு பொங்கல், ஹாப்பி பர்த்டேன்னு கிண்டல் பண்ணுவாங்க. அப்படி கிடையாது, அது வந்து ஜல்லிக்கட்டுன்னு ஒரு இது போட்டி. அது கூட நல்ல விஷயம் தான். அதெல்லாம் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. நம்ம அதுக்குள்ள போவோம். ஃப்ராகி, நீ ஒரு வசனம் சொன்ன, அந்த வசனத்தை திருப்பி சொல்லு பார்க்கலாம். வசனமா? ஆமா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சூப்பர் சூப்பர் ஃப்ராகி, வசனம் சொல்லிட்ட. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த கொண்டாட்ட நாட்கள்ல, இந்த பொங்கல்ல, இந்த லீவ்ல என்ன கத்துக்கிட்டு நம்ம திருப்பி போலான்ற விஷயங்கள்லாம் சொன்னேன். ஓகே, ஸ்கூலுக்கு திருப்பி போகும்போது இல்ல அடுத்த நாள் நம்ம புதுசா எழுந்துக்கும் போது ஒரு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். நான் பாட்டு பாடவா? ஆமா, பாட்டு பாடுறேன். சாரிண்ணே, இல்ல அம்மி குத்தனா தூக்கம் வந்துச்சு. அம்மி அண்ணே, என் கூட சேர்ந்து நான் பாடி முடிச்ச பிறகு பாடுங்க. உன் கூட சேர்ந்து நீ சரி, நீ ஏதோ பாடு. எனக்கு சொன்னது உங்களுக்கு புரியலையே. புரியக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். சரி, நான் பாடுறேன். பாடு. ஃபர்ஸ்ட் நான் பாடிடுறேன், அப்புறமா நீங்க என் கூட சேர்ந்து பாடுங்க. சரி, ஓகேவா? பசங்களா, ஃப்ராகி இப்ப நமக்காக ஒரு பாட்டு பாட போறோம். எல்லாம் கூர்ந்து கவனிங்க, பேப்பர் பென் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நான் லிரிக்ஸ் எல்லாம் பக்காவா அடிச்சு விடுவான் ஃப்ராகி. நான் சொல்லிட்டேன் ஃப்ராகி, உன்னை பத்தி சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன். சரி, அப்புறம் கவனிக்கிறேன். அப்புறம் கவனிக்கிறியா? சரி, நான் பாடுறேன். பாடு. இயேசு கைவிடார், இயேசு கைவிடார், இயேசு கைவிடார், இயேசு கைவிடார். உலகின் மனிதர் கைவிடலாம், இயேசு கைவிடார். உலகின் மனிதர் கைவிடலாம், இயேசு கைவிடார். அப்பா உன்னை கைவிடலாம், அம்மா உன்னை கைவிடலாம். அப்பா உன்னை கைவிடலாம், அம்மா உன்னை கைவிடலாம். உலகின் மனிதர் கைவிடலாம்,
ஏசு கைவிடா. நல்லா இருக்கா பாட்டு? சூப்பரா இருக்கு கை தட்ட சொல்லுங்க. நான் அவசரப்பட்டு முன்னாடியே தட்டிட்டேன் தெரியுமா? அப்படியா? நீங்க பார்த்தா உங்க லிரிக்ஸ் போயிட்டே இருக்கு. ஆமா, எப்படியே பாடிட்டே போலானே. பாடிட்டே போலாம். ஆமா, இந்த பாட்டு எடுத்துருமா? உங்க தாத்தா உன்னை கைவிடலாம், உங்க பாட்டி உன்னை கைவிடலாம், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கைவிடலாம், உங்க எதிர் வீட்டுக்காரங்க கைவிடலாம், உங்க சித்தி உன்னை கைவிடலாம், உங்க சித்தப்பா உன்னை கைவிடலாம், உங்க நாட்டார் உன்னை கைவிடலாம், உங்க வீட்டார் உன்னை கைவிடலாம். உலகின் பாடிதானே. என்னடா பக்கத்து வீட்டுக்காரு நாடாரெல்லாம் சொல்றியடா? ஆமாண்ணே, எல்லாரும் கைவிட்டாலும் ஏசப்பா நம்மள கைவிட மாட்டாருண்ணே. அதான் சொல்லிட்டேனே ஃப்ராகி, உனக்கு போகியே இல்ல, உனக்கு எல்லாமே புதுசுதான். நீ எல்லா நாளும் உனக்கு புதிய வருஷம் தான். புது புது விஷயமா சொல்றேன் எங்களுக்கு. ஆமா, அப்ப யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம். நான் சொல்லினே இருக்கிறேன் நானு. அப்படியா? ஆமா, நாங்கெல்லாம் ஃபாலோ பண்ண தயாரா இருக்கோம் இன்னில இருந்து. அப்ப பரவாயில்ல. நல்லது. திருப்பி சொல்லு பார்க்கலாம். யாரெல்லாம் கைவிட்டாலும் யாரும் கைவிட மாட்டாங்க நம்மள. அப்பா அம்மா நம்ம நம்புறவங்க எல்லாம் நம்மள கைவிட்டாலும் சூப்பர், ஏசப்பா நம்மள ஒரு நாள கைவிட மாட்டாரு. சூப்பர் ஃப்ராகி. பசங்களா கேட்டுக்கிட்டீங்களா? யார் நம்மள கைவிட்டாலும் ஏசப்பா என்ன பண்ண மாட்டார், நம்மள கைவிடவே மாட்டார். நம்ம யாரும் இல்ல, நம்ம என்ன பண்ண கூடாது, நினைக்க கூடாது. இல்ல சூப்பர் ஃப்ராகி, நல்ல விஷயமா சொல்லிருக்கீங்க. ஆமா அண்ணே, இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டோம்னா ஃபியூச்சர்ல ரொம்ப நல்லா இருக்கலாம். ஆமா, உண்மை. இன்னைக்கு ஒருவேளை ஃபீலிங்கா இருக்கு, என்னால என்கிட்ட காசு இல்ல, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், அதெல்லாம் ஃபீல் பண்ணவே கூடாது. பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? என்ன சொல்லுது? கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்னு ஒரு வசனம் சொல்லுதுனே. நான் இது மாதிரி நிறைய வசனம் வச்சிருக்கேன், சொல்லவா? அப்படியா? சரி, இத திருப்பி சொல்லு பார்க்கலாம். எது? இந்த வசனத்தை. இதேவா? கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். கம்பீரத்தோடு அறுப்பான். செம்மையா இருந்தது வசனம். சூப்பர்ரா. சங்கீதம் 126:5. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்போ இன்னைக்கு நம்ம கண்ணீரோட சில விஷயத்தை விதைச்சா நாளைக்கு நம்ம கம்பீரத்தோட இருக்கலாம். அப்படிதானே? விவசாயிகளை கஷ்டப்பட்டு விதைக்கிறாங்க, அதை அறுவடை செய்யறப்ப இருக்கிற சந்தோஷமே வேற லெவல். சூப்பரா ஃப்ராகி. பொங்கல் கொண்டாட்டம்னு சொன்னோம், சாப்பாடு பத்தி பேசணும், சூப்பரா வசனத்தையே அதுக்கு ஏத்த மாதிரி கொண்டு வந்துட்டே. நீ ஏத்த மாதிரி இல்ல, வசனம் ஆல்ரெடி இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடியே ஏசப்பா நமக்கு சொல்லிட்டாரு. ஓகே ஓகே, கவலைப்படாதன்னு சொல்லிக்கிறாரு. அவ்வளவுதான். ஓ சரி சரி சரி, சூப்பர் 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 ஃப்ராகி. கண்ணீரோட இன்னைக்கு விதைக்கிறோம், நாளைக்கு நம்ம கம்பீரத்தோட இருக்க போறோம். 2023ல நம்ம கம்பீரத்தோட தான் இருக்க போறோம். சூப்பரா. அப்புறம் வேற என்ன வேணும்? வேற ஒண்ணு இல்ல, வேற வசனம் இருக்குன்னு சொன்னீங்க. வேற வசனமா? நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க தயாரா இருக்கோம். பெரிய வசனம் வேணுமா சின்ன வசனம் வேணுமா? பெரிய வசனம் சின்ன வசனம். சரி, நாங்க சின்ன பசங்களா இருக்கோம், கொஞ்சம் சின்ன வசனமா சொல்லு எங்களுக்கு. அண்ணே, இது ரொம்ப கஷ்டமான வசனம். கஷ்டமான வசனம் பசங்களா சொல்றேன். இரு, நான் நோட் பென்லாம் திருப்பி எடுத்து வச்சுக்க சொல்றேன். எடுத்துட்டோம் எடுத்து எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்பீடுக்கு அவங்களால எழுத முடியாதுண்ணே. அப்படியே போன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ராகி நமக்காக ஒரு சின்ன வசனத்தை கத்துக்கிறதுக்கு சொல்லி தர போறான். ஓகே, சூப்பர் சூப்பர். சொல்றேன். செவுத்துல ஒட்டி இருக்கு பள்ளி, இந்தியாவின் தலைநகர் டெல்லி, சின்ன பசங்க ஆடவங்க கில்லி, எங்க வீட்டை சுத்தி போடுது வேலி. கை தட்டுறவங்களுக்கு தாய்ச்சு. யாருமே கை தட்டலையா? தட்டாதரா? ஏன் இல்ல டேய், பசங்களுக்கு சின்ன வசனமா சொல்ல சொன்னேன். சின்ன வசனம் தான். நல்லா இல்லையா? இன்னும் பள்ளி வேலிலாம் சொன்னியடா. சரி, அப்ப பெரிய வசனம் சொல்லவா? பெரிய வசனமா? டேய், நான் தான வெளிய நிக்கிறேன். அண்ணே கவலைப்படாதே, உன் மானத்தை நான் காப்பாத்துறேன். மானத்தை காப்பாத்த போறோம். சூப்பர், பெரிய வசனம். பல்லேங்களா, இந்த வாட்டி வீடியோ கவரேஜ் பக்காவா எடுத்துருங்க. ஏன்னா பெரிய வசனம் சொல்ல போறான். சின்ன வசனத்தை அவ்வளவு வேகமா சொல்லிட்டான், அதுல கொஞ்சம் ஏடாவடமா சொல்லிட்டான். நான் பெரிய வசனம் பக்காவா சொல்ல போறோம். நீ கவலைப்படாத பாகி, நான் தான் வெளிய நிக்கிறேன். பெருமைப்படுத்திருப்பாங்களா என்ன? ஏன்னா நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன்ல. கவலைப்படாத, உன் மானத்தை நான் ஏத்திடுறேன். இல்லனே, உன் மானத்தை நான் காப்பாத்திடுறேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே சொல்றேன். என்னது பில்டப்? நமக்கு எதுக்கு? சமாதானம் சொல்லி முடி. சொல்றேன். என்னது இது? கிச்சு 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 கிச்சு. கோல்டுல குளிர்காலம் எங்களுக்கு இருக்கு, புரியுது. பட்டுன்னு சொல்லு. சொல்றேன். கிஸ்தி திரை வரி வட்டி வானம் பொழிக்கிறது பூமி இழைக்கிறது உனக்கு என்ன கொடுப்பது கிஸ்தி என்னோட வயலுக்கு வந்தேன் நாத்தன்ற அல்லது என்குள்ள பெண்ணுக்கு மஞ்சளை தூக்குதே பூ மானம் கட்டவனே உனக்கு என்ன கொடுப்பதரா கிஸ்தி கிஸ்தி திரை வரி வட்டி உனக்கு என்ன கொடுப்பது கிஸ்தி என்னோட வயலுக்கு வந்தேன் நாத்தன்ற அல்லது என்குள்ள பெண்ணுக்கு மஞ்சளை பூ மானம் கட்டவனே உனக்கு என்ன கொடுப்பதரா கிஸ்தி கிஸ்தி திரை வரி வட்டி வானம் பொழிக்கிறது பூமி இழைக்கிறது உனக்கு என்ன கொடுப்பது வாய போடல எனக்கு வலிக்குது வாயே. என் மானத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஊழ்ந்து ஊழ்ந்து சிரிக்கிறான்டா. அப்ப அதுதானே நமக்கு தேவையே. என்ன மானம் கட்டவன நீ துப்புற பாத்தியா? ஆமா. அப்ப அவ சோஃபா கீழ ஊழ்ந்துறானே. அது டயலாக். என்ன டயலாக்? அம்மா மானம் கட்டவன்னு சொல்றது. அண்ணே, டேய், நீ பெரிய வசனம் சொல்லுவ. டேய் பசங்களா, நான் இவன்கிட்ட பைபிள் வசனம் வந்து கேட்டிருந்தா இவன் குட்டி வசனம் பெரிய வசனம் ஏதோ
சரி சரி பைபிள் வசனத்தை எங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுன்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன். சரி சரி கோவப்படாதீங்க. ஏதோ 2 வசனம் சூப்பரா சொன்னியே, நீ நிறைய வசனம் வச்சிருக்கியே, இன்னும் நம்ம ஆர்வமா கேட்கலாம் அப்படின்னு நினைச்சேன் நானு. சும்மா தான் சொன்னேன். பைபிள் வசனம் தானே. ஃபர்ஸ்ட் ஒரு வசனம் சொல்லி கொடுத்தல, கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்புறம் இன்னொரு வசனம் வந்து கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோட இருப்பான். நானு டெய்லி வருவேன், உங்களுக்கு டெய்லி வசனம் நிறைய சொல்லி தரேன்னா. அப்படியா? ஆமாண்ணே. சூப்பர் சூப்பர். அப்ப நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம்டா நாங்க. சரி, நானு இப்போ ஒரு குட்டி கதை சொல்லிட்டு நான் கதை சொல்லிட்டு அப்புறமா நான் இன்னும் நிறைய சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, சொல்லவா? சொல்லு. ஒரு கதை பசங்களா, கதை. இப்போ கதையின் நேரத்துல நம்ம யாரும் பேசக்கூடாது, கூர்ந்து கவனிங்க. ரொம்ப முக்கியமான கதை. ஒரு ஊர்ல கோலியாத்னு ஒரு நல்ல பையன் இருந்தானா. ஆடு நிறைய மேய்ச்சிட்டு இருந்தானா. அவன் ஆடு நிறைய மேய்ச்சிட்டு இருந்தானா. அப்ப திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா சாமுவேல் என்ன பண்ணாராம், ஈசாய கூப்பிட்டு நானும் தப்பா சொல்லுகிறேன், நீயே எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து சொல்லுகிற. அப்படியா ஃப்ராகி, நீ கரெக்டா சொல்லுவேன்னு உனக்கு ஒரு கோர்வையா இருக்கணும், நான் கூட சொன்னேன்டா. என்ன கோர்வை? கோலியாத் எப்படி ஆடு மேய்ச்சான்? கோலியாத். ஐயோ, இன்னைக்கு இப்படிதான் இருக்கிறீங்க எல்லாருமே. ஆமால, என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு போயிடுறது. அவன் கண்டுபிடிச்சிட்டான் அந்த பையன். ஆமா, நம்ம தப்பா சொல்றோம். அப்பவே அவங்க அம்மா கிட்ட சொல்றான், கோலியாத் எங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். சமாளிக்கல. நீ ரைசா சொல்லிட்டு. ஐயோ. ஆமா, சரி. இன்னைக்கு நிறைய குட்டி பசங்க கூட தப்பா யாராவது சொன்னாங்கன்னா அதை அப்படியே கேட்டு போயிடுறாங்க. அப்படியா? நான் நிறைய ஸ்டேஜ்ல சொல்லி பாத்துக்கிறேன், யாருமே ஏசப்பா பேச்சை கேட்கறதே இல்ல. அப்படியா? ஆமா, பெரியவங்க பேச்சே கேட்கறது இல்ல. தப்பா யாராவது சொன்னாங்கன்னா அதை அப்படியே கேட்டு போறது. கோலியாத் ஆடு மேய்க்கலன்னு தாவீது தான் ஆடு மேய்ச்சார்ல. ஆமா, சாமுவேல் கிடையாது அவங்க அப்பா. ஈசாய் தான் அவங்க அப்பா. ஈசாய் தான் அவங்க அப்பா. சரி. ஃப்ராகி, எனக்கே நீ நல்ல விஷயத்தை நீ கத்து கொடுத்திருக்க. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், தாவீது தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு. அப்படிலாம் சொல்லாத, நான் உனக்கு எதுவுமே தெரியல நினைச்சிட போறாங்க எல்லாரும். அப்படியா? இல்ல, பசங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தல. என்ன விஷயம்? அதாவது தாவீது கோலியாத் கதை எங்களுக்கு தெரியும். ஆனா இங்க எதையாவது வச்சு தப்பா சொல்லி கொடுத்தா பிள்ளைங்க அதை புரிஞ்சுக்கிறாங்கன்ற விஷயத்தை ஒண்ணு சொன்ன பாரு, அதுதான் இங்க கதை. ஆமா சூப்பர்ல. ஆமா, சூப்பர். இனிமேலு நல்ல விஷயத்தை மட்டும் கேட்கணும். கரெக்டா கேட்கணும். யார் என்ன சொன்னாலும் கேட்டுன்னு போயிட கூடாது. கூர்ந்து கவனிக்கணும். அப்பதான் ஏசப்பா நம்ம மேல வச்சிருக்க திட்டம்லாம் நிறைவேறும். சூப்பர்ரா. ஃப்ராகி, பயங்கர நல்ல விஷயங்கள் இந்த கொண்டாட்ட நாள் எங்களுக்கு இதுவே பயங்கர கொண்டாட்டமா இருக்கு. ஆமாமா, ஏசப்பா நம்ம மேல வச்சிருக்க திட்டம் நிறைவேறும். ஆமா, நம்மள வச்சு எதெல்லாம் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் நிறைவேற்றுவாரு. சூப்பர். இன்னொரு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. என்னதுன்னா, ஏசப்பா நம்மள வச்சு திட்டத்தை நிறைவேற்றுவாரு. ஆமாண்ணே. இப்ப பாருங்க, இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம 2 பேரும் மீட் பண்ணிருக்கிறோம். நான் வளர்க்காம வந்துட்டேன், நீங்க குளிக்காம வந்துட்டீங்க. நானும் குளிக்காம வந்தேனா? இல்ல சும்மா சொன்னேன். நம்ம 2 பேரும் மீட் பண்றதுக்கு ஏசப்பா உதவி செஞ்சாரு. ஆமா. சூப்பர். ஃப்ராகி, அருமையா நீ வந்ததுல இருந்து பிள்ளைங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கடா. நிஜமாவே? ஆமாடா, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த கதையும் வசனமும் தான்டா. நிஜமாவே? ஆமா, பாட்டும் எனக்கு பிடிச்சிச்சுடா. பிடிச்சிச்சனே? எனக்கு உண்மையே பிடிச்சிச்சுடா. நிஜமாடா? ஆமாடா ஃப்ராகி, வெக்கப்படாத. வா. சரி. அப்பா சூப்பர். அண்ணே, அப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா? கண்டிப்பாடா. எங்க பிள்ளைங்க அவன் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கான், வீடியோ எடுத்து வச்சிருக்கான், அவன் வந்து ஃபாலோ பண்ண போறான். ஆமா, சரி. அப்பனா இந்த பொங்கல் டைம்ல இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சரி, மத்தவங்களையும் கஷ்டப்பட்டாம பாத்துக்குங்க. சூப்பர். நீங்க ஜாலியா இருங்க. சரி. பைபிள் அப்படிதானே சொல்லுது. அப்படியா? சந்தோஷமா இருங்கன்னு மறுபடியும் சொல்றேன்னு ஏசப்பா சொன்னாருன்னு. அப்படியா? அப்ப நாங்க எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கோம் நாங்க. ஆமா, நீங்க மட்டும் இருக்க கூடாது, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, சைடுல இருக்கிறவங்க, எதிர இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். செம்ம விஷயம் ஃப்ராகி. இன்னைக்கு நானும் இந்த பிள்ளைங்களும் உங்ககிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டோம். நிஜமாவே? ஆமா, நாங்க புது வருஷத்துல சார் ரெசல்யூஷன்லாம் எடுத்தோம். ஆமாமா, நிஜமாவே? ஆமாமா. சரி. அப்ப அதுல இதையும் சேர்த்துக்குங்க. அதை சேர்த்துட்டோம். இப்போ இந்த பொங்கல் அப்போ இந்த கொண்டாட்ட லீவ், செலிப்ரேஷன் லீவ்ல, இந்த ஃபெஸ்டிவல் லீவ்ல இன்னொரு ரெசல்யூஷன் நாங்க எடுத்துட்டோம். சரி, சூப்பர். இன்னும் நல்ல பிள்ளை ஆக போறோம், ஏசப்பா பிள்ளை ஆக போறோம். ஓகேவா? யார் எது சொன்னாலும் நம்பிட போறது இல்ல. நாங்க கூர்ந்து கவனிச்சு அது ஆண்டவருடைய வார்த்தையா நாங்க கேட்டுட்ட பிறகுதான் நாங்க நம்ப போறோம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் சொல்லிருக்க ஃப்ராகி. எனக்கு ரொம்ப திருப்தி ஃப்ராகி. உன்னை கூட்டிட்டு வந்தது பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்றது. சரி. அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரியா? ஃப்ராகி, எல்லாமே பண்ணிட்டோம். நம்ம பாட்டு பண்ணிட்டோம், கதை பண்ணிட்டோம், வசனம் பண்ணிட்டோம். நீ பிள்ளைங்களுக்காக ஒரே ஒரு ஜெபம் ஒண்ணு பண்ணா சூப்பரா இருக்கும். ஏன் சொல்லு? ஏன்னா நம்ம ஜெபம் டிவில இருக்கோம். அப்போ ஒரு ஜெபத்தை பண்ணலாம். எப்படி?
அண்ணே 2023ல சம டயலாக்னே நம்ம இப்ப ஜெபம் பண்றோம். ஏன் ஜெபம் பண்றோம்னா ஜெபம் டிவில இருக்கோம். சம இல்லல ஜெபம் டிவி பாத்துருக்க அனைத்து குட்டி பசங்களா இப்ப எல்லாம் நீங்க கண்ண மூட போறீங்க. ஃப்ராகி நமக்காக ஜெபத்தை போட போறாங்க. அண்ணா என்னன்னு ஜெபம் பண்ணனே? என்னன்னா இந்த 2023க்காக இந்த கொண்டாட்ட லீவுக்காக இனி வரும் காலங்களுக்காக. சரிண்ணே சரிண்ணே நான் நீ தான் சொல்லிட்டல கம்பீரத்தோட அறுக்க போறோம்னு சொல்லி. ஆமா ஆமா. அப்ப 2023 கம்பீரத்தோட அறுப்போம்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு ஒரு ஜெபத்தை போடு. சரி சரி போடுறேன் போடு. ஜெபம் பண்ணலாம். எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லாம் ஜெபம் கண்ண மூடி பார்க்கலாம். எல்லாம் கண்ண மூடிக்கிங்க. நான் கண்ண மூடுறேன். ஃப்ராகி நீ கண்ண மூடு. நான் கண்ண மூடுறேனே. உன் கண்ணுக்கு மூடியே இல்லையே. அது அப்படிதான் இருக்கும் கண்ணு. சரி சரி அப்ப முடிய வச்சு முடிக்கோ. அண்ணே நம்ம ஜெபம் பண்ணனா குட்டி பிள்ளைங்க பண்ணா ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்குமானே. அப்படியே? ஆமா. நான் ஜெபம் பண்றேன். என் கூட சேர்ந்து அவங்களும் பண்றாங்க. ஃப்ராகி குட்டி பிள்ளைங்க ஜெபம் பண்ணனா நான் தான் பண்ணிருக்கணும். ஏன்னா நான் தான் குட்டி பையன். சரி இருக்கட்டும், இன்னைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்கலாம். ஏத்துக்கலாம்ல? சரி சரி எல்லா கண்ண மூடிங்க நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்புள்ள இயேசப்பா இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்கு நன்றி. நாங்க இவ்வளவு நேரம் சந்தோஷமா உங்க வார்த்தையை கேட்டோம். உண்மையாகவே நாங்கள் நிறைய கஷ்டப்படுறோம். இன்றைக்கி நாங்கள் நல்லா படித்தோன்னா ஃப்யூச்சரில் நிறைய பெரிய அதிகாரியெல்லாம் வரலாம். ஏசப்பா உங்கள் வசனத்தின்படியே கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். நிறைய பெரியவங்களாம் கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏசப்பா அவங்களாம் இந்த வருஷத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ண. ஏசப்பா நிஜமாகவே நீங்கள் எங்கள் கூட இருங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்குற குட்டி பசங்க, பெரியவங்க, தாத்தா பாட்டி, அண்ணா அக்கா, ஆண்டி அங்கிள் எல்லாரும் கூட நீங்கள் இருங்க. ஏசப்பா இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென் ஆமென். ஃப்ராகி ஒரு பை சொல்லு பார்க்கலாம் எல்லாருக்கும். ஹாய் எல்லாருக்கும் ஒரு பை. பை சூப்பர் சூப்பர். ஹாப்பியா இருங்க. ஜாக்கிரதையா எங்க போனாலும் வந்தாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பைபிள் படிக்க மறந்துடாதீங்க. ஜெபம் பண்ண மறந்துடாதீங்கன்னா ஓகே. எல்லார்கிட்டயும் சந்தோஷமா இருங்க. ஓகே. அண்ணே போகட்டுமா? இல்ல நான் பை சொல்லிடலாம். அப்படியே நானும் பை சொல்லிடுறேன். நீ சொன்னல அப்ப நான் சொல்லணும்ல. பிள்ளைங்களா இந்த ப்ரோக்ராம் இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய நல்ல விஷயங்களை ஃப்ராகி நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. வசனம் சொல்லிக் கொடுத்துருக்காரு, பாட்டு சொல்லிக் கொடுத்துருக்காரு, கதை சொல்லிக் கொடுத்துருக்காரு. என்னென்ன இந்த வருஷம் நம்ம பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக இந்த 2023 நம்ம கம்பீரத்தோட சில விஷயத்தை நம்ம வந்து அறுப்போம்னு சொல்லியிருக்காரு ஃப்ராகி. இல்லை ஃப்ராகி நாங்கள் விசுவாசிக்கிறோம், கம்பீரத்தோட நாங்கள் அறுப்போம். நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரி வந்து ஃப்ராகியோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அன்டில் தென் பாய் பாய்.